is Narmada Canal. இந்த கேனல் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியே ஆற்றுக்கு மேலே இந்த கேனலை கட்டியிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பயங்கரமாக இருக்குது. இது குஜராத் ஸ்டேட்டில் இருக்கிற சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை நிறுவிருக்காங்க பார்த்தீங்களா. அங்கே சர்தார் சாரோவர் டேம் இருக்குது. அங்கேருந்து வர கேனல் தாங்க இது. குஜராத்தோட தண்ணி தேவைக்கு ஃபுல்லாக பூர்த்தி செய்கிற ஒரு கேனல் வந்து இந்த கேனல், முக்கியமான ஒரு கேனல், நர்மதா கேனல். அடுத்து வாங்க அப்படியே நான் ட்ராவல் பண்ணிட்டு ஆற்றுக்கு மேலே இந்த கேனல் போயிட்டுருக்கு. அந்த கேனலை அந்த பார்ட்டை வந்து நான் காமிக்கிறேன். பாருங்க, ஆற்றுக்கு மேலே இந்த கேனலை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேன். ஆற்றுக்கு மேலே போயிட்டுருக்கு அந்த பாலம் ப்ளஸ் கேனல், அது மேலே நம்ம ட்ராவல் ஆகிட்டு. பாருங்க, ஆற்றை முடிஞ்சு இந்த கேனல் வந்து போயிட்டுருக்கு. இது வந்து அவுட். இதுதான் ஆற்றுக்கு மேலே இருக்கிற பாலம். ஒரு ஆற்றுக்கு மேலே கிட்டத்தட்ட ஆறு வந்து ஒரு 300-400 மீட்டர் இருக்குங்க. கொஞ்சம் பெரிய ஆறு தான். அந்த ஆற்றுக்கு மேலே அப்போயே வந்து ஒரு 30 வருஷத்துக்கு 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேனல் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.